இந்த வருஷம் தொடங்கினதுக்கு நான் செய்கிற முதல் வேலை இதுதான். ஆவணப்படுத்தல் ஒன்றுக்கு குரல் பதிவு கொடுக்கறதுக்காக போயிருந்தேன். நாங்கள் செய்கிற வேலையை நேசித்து செய்தால் தான் அந்த வேலையும் முழுமையாக இருக்கும், எங்களுக்கும் மனநிறைவாக இருக்கும். அப்படித்தான் எனக்கு இதை குரல் பதிவெல்லாம் கொடுக்கறது அவ்வளவு தூரம் பிடிச்சமான ஒன்றே சொல்லிக்கொள்ளலாம். இன்றைக்கு விடிய காலமே நான் போகைக்குள்ளே சாப்பிடாம போயிட்டேன். அப்போ வந்த கையோட அம்மா என்ன சாப்பாடுன்னு கேட்க அம்மா சொன்னால் புட்டு கொத்து போட்டு வச்சிருக்கேன்னு சொல்லி, அப்போ புட்டு என்று சொன்னால் யாழ்ப்பாண தாக்களுக்கு சொல்லவோ வேணும். அப்போ புட்டையும் ஒரு பிடி பிடிச்சிட்டு இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே என்னம்மா சமையல் கேட்க அம்மா சொன்னா இன்றைக்கு சிக்கன் வாங்குவோம்னு சொல்லி அம்மா அப்படியே சிக்கன் எல்லாம் வாங்கி கொண்டு வந்து சமைக்க ரெடி ஆகிட்டா. சமையல் எல்லாம் அப்படியே தடல் புடலாம் நடந்து கொண்டிருந்தது. அம்மாட்ட கைவண்ணம் சொல்லவே தேவையில்லை, வேறு லெவலில் தான் இருக்கும். குழம்பு கடைசியாக கொதிச்சு கொண்டு வரைக்குள்ள அந்த குமிழி வரைக்குள்ள ஒரு சவுண்டு வரும் பாருங்கோ, ஆஹா ஓஹோன்ற மாதிரி அற்புதமாக இருக்கும். இன்றைக்கு உண்மையில் பசிக்கையில் தான் இருந்தாலும் இந்த சிக்கன் அந்த சத்தமும் அந்த வாசமும் என்ன இழுத்துக்கொண்டே இருக்குது. சாப்பிடுன்னு சொல்லி